जनार्दन कृष्ण गोविंद नारायण हरे कृष्ण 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 मुकुंद जनार्दन कृष्ण गोविंद नारायण हरे वनमाली वासुदेवा जगन्मोहन राधा रमण वनमाली वासुदेवा जगन्मोहन राधा रमण शशिवदन सरसिजनयना जगन्मोहन राधा रमण शशिवदन सरसिजनयना जगन्मोहन राधा रमण वनमाली वासुदेवा नंदगोपनंदलाला. ओके, थैंक्स माताजी. மாதாஜி வந்துட்டாங்க. ओके, தேங்க்யூ மாதாஜி. சாந்தி கிருஷ் மாதாஜி, ஹேமமாலினி மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. हरे कृष्णा. हरे कृष्णा माता जी. மாதாஜி ஜாயின் ஆறாங்க கனெக்ஷன். மாதாஜி. ஹரே கிருஷ்ணா நமஸ்காரம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு நெட்வொர்க் நான் பண்றது கரெக்டா இருக்கான்னு மட்டும் பாத்துங்க மாதாஜி. எனக்கு கொஞ்சம் விட்டு விட்டு கேக்குது. அப்படியா? கொஞ்சம் லைட்டா மழை பெய்யுது, அதனால கொஞ்சம் இன்டர்நெட் கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு. ஹரே கேட்கலன்னா கிருஷ்ணா. இப்ப கேக்குது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து ஹரே தாரணி கிருஷ்ணா மாதாஜி நடுவுல மாதாஜி. வந்தாங்கன்னா பிரணாம்ஸ் எனக்கு மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. அவங்க வரேன்னு இருக்காங்க கிளாஸ்க்கு. யார் மாதாஜி? தாரணி செந்தில்குமார். ஓகே ஓகே. அவங்க வந்தாங்கன்னா சொல்லுங்க, எனக்கு தெரியாது. சொல்றேன் மாதாஜி. ஓகே. சூஜன் ஒருத்தவங்க வந்திருக்காங்க மாதாஜி இன்னைக்கு. சூஜன் பாலகிருஷ்ணன் புதுசா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வெல்கம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. हरे कृष्णा माताजी. பிரபுஜியா மாதாஜியா? ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி நினைக்கிறேன் மாதாஜி. सूजन नेम प्रभु जी के प्रभु जी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. बालकृष्णन. ஓகே. பிரணதி சொல்லியாச்சுல்ல மாதாஜி? சொல்லியாச்சு மாதாஜி. ஓகே, நம்ம கிளாஸ் ஆரம்பிச்சிடலாமா? ஆரம்பிச்சிருங்க மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் தத்சத். நம்ம வந்து என்ன பார்த்தோம் இதுவரையிலும்? 3 பார்த்திருக்கோம் இல்லையா? 3 பதம் பார்த்திருக்கோம் இல்லையா? என்ன பார்த்தோம் ஃபர்ஸ்ட்ல இருந்து 3 வரையிலும்? யார் சொல்றீங்க? அதான் மாதாஜி. ஃபர்ஸ்ட்ல என்ன பார்த்தோம்? ஒரே நிமிஷம் மாதாஜி. हरे कृष्णा माता जी. சொல்லுங்க மாதாஜி. சொல்லுங்க. हरे कृष्णा माता जी. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. சொல்லுங்க. முதல் பதத்துல அதாவது வந்து மாதாஜி 6 ஒழுக்கமான விதமான உடல் உறுப்புகள் நம்ம வந்து வாக்கு, மனசு, கோபம், அப்புறம் வந்து நம்முடைய நாக்கு, அப்புறம் நம்முடைய மனசு, நம்முடைய வயிறு, நம்முடைய பால் உறுப்புகளை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கறத நம்ம படிச்சோம். அதை கண்ட்ரோல் பண்றதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, உலகம் முழுவதிலும் சீடர்களை உருவாக்கக்கூடிய ஒரு ஆன்மீக குருவாக மாறுறதுக்கான தகுதி கிடைக்கும். அது அது யாரெல்லாம் வந்து இந்த நேர்கோட்டுல இருக்குது அந்த 6 உறுப்புகளும், அதை யாரெல்லாம் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்றாங்களோ அவங்க வந்து உலகம் முழுக்கும் சீடர்களை உருவாக்கக்கூடிய ஆன்மீக குருவாகிறதுக்கான தகுதி இருக்கு அப்படிங்கிறத படிச்சோம். 2வது அப்புறம் ஒழுக்க நெறி, அவிரோத பிரீத்தி, விரோத யுக்த குரோதம், மாயையால் கட்டுப்படுபவர்கள், அது சொல்லியிருக்கீங்க மாதாஜி. அப்புறம் வந்து உடைமைகளை நம்ம தானம் பண்ணணும், வெளிப்படையா உண்மையா இருக்கணும், அகத்தூய்மை புற தூய்மை இருக்கணும், யோகாசனத்தை பயிற்சி செய்யணும். அப்புறம் பேசும் சக்தியை எப்படி நம்ம கட்டுப்படுத்தணும், அதுக்கு வந்து கிருஷ்ண உணர்வுலயே இருக்கணும், கிருஷ்ணர் கதையை வந்து கேட்கணும், அப்புறம் திருநாமத்தை உச்சரிக்கணும், லீலைகளை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னீங்க மாதாஜி. பயனற்ற பேச்சையெல்லாம் பேசக்கூடாது, அதெல்லாம் சொல்லியிருக்கீங்க மாதாஜி. அப்புறம் ஒழுக்க முறைகள், 3வது இதுல வந்து ஒழுக்க விதிமுறைகளை எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்னு சொன்னீங்க மாதாஜி.
ஒழுக்க நெறிமுறைகள். ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க மாதாஜி. அதான் மாதாஜி, ஒழுக்க நெறிமுறைகள் தான் சொன்னீங்க இன்னைக்கு. ரெண்டாவது பதத்துல வந்து பிரதிகூல்யம், அதாவது எதெல்லாம் வந்து செய்யக்கூடாத செயல்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். தேவைக்கு அதிகமா உண்றது, தேவைக்கு அதிகமா பொருள் சேர்க்கறது, அப்புறம் அதிகமா வந்து அதாவது ஒரு செயலை செய்யணுங்கிறதுக்காக பெருமுயற்சி செய்யறது. ஒரு சின்ன சாமானாதான் இருக்கும், அதுக்கு நம்ம அதிகமா வந்து உழைப்பு கொடுப்போம். அந்த மாதிரி இருக்கிறது, பௌதிகமா பேசிட்டு இருக்கிறது. அப்புறம் என்ன, சமய விதிகள், அதாவது சமய சடங்குகளை வந்து நம்ம வந்து பகவான் மேல உள்ள அன்பால செய்யாம ஒரு கடமைக்காக, அதாவது சடங்கு செய்யணுங்கிறதுக்காக ரிச்சுவல்ஸ் எல்லாம் செய்யறோம் இல்லையா, அந்த மாதிரி செய்யறது. அப்புறம் பௌதிக உணர்வுல இருக்கிறவங்களுக்கு, கிருஷ்ண உணர்வு இல்லாதவங்களோட பழகிறது, இதெல்லாம் வந்து செய்யக்கூடாத செயல்கள். அதெல்லாம் வந்து பிரதிகூல்யமான செயல்கள்னு படிச்சோம். அனுகூல்யமான செயல்கள் என்ன அடுத்ததுல? இப்போ 9 விதமான வழிமுறைகளை பின்பற்றணும் அப்படி சொல்லியிருக்கீங்க மாதாஜி. அதுல வந்து பகவானோட திருநாமம் பெருமைகளை கேட்கணும், புகழ வந்து கீர்த்தனை செய்யணும், நினைக்கணும், திருவடிகளுக்கு தொண்டாற்றணும், விக்கிரகத்தை வழிபடுறது, பகவான் முன்பாக விழுந்து வணங்குதல், அப்புறம் சேவகனாக பக்தி சேவை செய்யணும், பகவானுடன் நண்பனாக பழகுதல், அப்புறம் பூரண சரணாகதி அடைதல். இதெல்லாம் பத்தி அன்னைக்கு சொல்லியிருக்கீங்க மாதாஜி. பக்தி தொண்டுகள் இது எல்லாம் தான் ஒரே, அதாவது 6 செய்யணும். பகவானுக்கு அனுகூல்யமான செயல்கள். அந்த அனுகூல்யமானதுல ஒண்ணு வந்து நீங்க சொன்னது 9 விதமான பக்தி தொண்டு. அடுத்தது வந்து உற்சாகத்தோட செய்யணும். எப்படி செய்யணும்னா, நம்ம வந்து பக்தி தொண்டை வந்து மந்தமா செய்யக்கூடாது, உற்சாகத்தோட செய்யணும் அந்த பக்தி தொண்டை. அது ஒண்ணு. அடுத்தது நம்பிக்கையுடன் செய்யணும்னு சொல்லியிருக்கீங்க. நம்பிக்கையோட செய்யணும். அப்புறம் பொறுமையோடையும் செய்யணும். உடனே வந்து இப்ப நமக்கு பக்தியில முன்னேறிடலாமா அப்படின்னா முடியாது. படிப்படியாதான் நம்ம வந்து பக்தியில முன்னேற முடியும். பொறுமையை கையாளணும். அப்புறம் 9 விதமான பக்தி தொண்டுகள். அப்புறம் பக்தர் அல்லாதவர்களுடைய சங்கத்தை நம்ம கைவிடணும். கடைசியா என்ன, நம்மளுடைய ஆச்சாரியர்களோட ஃபாலோ பண்ணணும். இது அந்த 6 வந்து பகவான் ஈடுபடக்கூடிய பக்தர்கள் செய்ய வேண்டிய அதாவது அனுகூல்யமான செயல்கள் அப்படிங்கறத நம்ம படிச்சிருக்கோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது, எங்க கீதா மாதாஜியை காணோம், உங்க குரல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. தெரியல, இன்னைக்கு ஃபுல்லா காணோம், என்னன்னு தெரியல மாதாஜி. இன்னைக்கு எனக்கு காலும் பண்ணல, உங்க உடம்பு சரியில்லையா? இன்னைக்கு நாம பார்க்க போறது வந்து 4வது பதம். 4வது பதத்துல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அன்பின் பரிமாற்றம். பக்தி தொண்டுல எப்படி நம்ம வந்து ஒருவருக்கு ஒருவர் அன்பை வந்து பரிமாறிக்கிறது அப்படிங்கிறத பத்தி தான் நாம வந்து பார்க்க போறோம். அதை பார்த்து அதை வந்து இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஸ்கிரீனை பெருசாக்கலாம். தெரியுதா மாதாஜி ஸ்கிரீனு? தெரியுது மாதாஜி. ஓகே. எப்படி அன்பை வந்து பரிமாறிக்கணும், ஒருவருக்கு ஒருவர் எப்படி அன்பை பரிமாறிக்கணும், பக்தர்களுக்குள்ள நம்ம அன்பு வேணும் ஃபர்ஸ்ட். அப்பதான் வந்து ஒரு என்ன செய்யணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்வோம். அந்த நிலை எப்படிங்கிறத இந்த அமிர்தம், உபதேச அமிர்தம் வந்து நமக்கு சொல்ல போகுது. அது வந்து யார் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க? ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அவங்கதான் வந்து நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. மிக முக்கியமான வழிகாட்டுதல் என்ன கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதயத்தில் உறங்கி கிடக்கும் கிருஷ்ண உணர்வு. எல்லாருடைய இதயத்திலையும் என்ன இருக்குது? கிருஷ்ண உணர்வுங்கிறது இப்ப இல்ல, பிறக்கும் பொழுதே இருக்குது. நம்ம ஒவ்வொரு உயிரும் உண்டாகும் பொழுதே நமக்கு எல்லாருக்கும் அந்த கிருஷ்ண உணர்வு உள்ளுக்குள்ள இருக்கு. ஆனா அது எப்படி இருக்குன்னா, தூங்கிட்டு இருக்கு. அதை வந்து தட்டி எழுப்புறதுக்கு யாரு உதவி செய்வா அப்படின்னா, இந்த செயல்பாடுகள்லாம் வந்து நம்ம வந்து தட்டி எழுப்பும். இப்ப நீங்க உங்க பக்கத்து வீட்டுல இருப்பீங்க, பக்கத்து வீட்டுக்காரங்களோட நம்ம வந்து பழகணும்னா, நீங்க என்ன படிக்கிறீங்க, தினம் கிளாஸ் அட்டன் பண்றீங்களா, என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்க சொல்லுவீங்க, இந்த மாதிரி பகவத்கீதை பாகவதம்லாம் சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க வந்து என்ன செய்வாங்க, அவங்களுக்கு ஒரு ஆர்வம் வரும். அவங்களுக்கும் அந்த கிருஷ்ண உணர்வு இருக்கும், ஆனா அது வெளிப்படையா தெரியாம உள்ளுக்குள்ள இருக்கும். அதுக்கு வந்து என்ன செய்தோம், நம்ம வந்து அவங்களோட பேசும் பொழுது, அவங்கள்ட்ட நம்ம இதை எடுத்து சொல்லும் போது அவங்களுக்கும் அந்த உணர்வு வந்து கிடைக்கக்கூடிய நிலை ஏற்படும் அப்படிங்கிறதுதான். பக்தர்களுக்கு இடையிலான உறவு எப்படி இருக்க வேண்டும், ஒருத்தருக்கு ஒருவர் எப்படி நம்ம வந்து அன்பை பரிமாறிக்கணுங்கிறத தான் இந்த பதம் வந்து நமக்கு வந்து சொல்லுது.
இது வந்து எதுக்காக முக்கியம் அப்படின்னா ஆன்மீக முன்னேற்றத்துக்கு. ஒவ்வொருத்தருமே நம்ம வந்து கடைநிலையில இருந்து மேல்நிலைக்கு போகணும். அந்த ஒவ்வொரு நிலைக்கும் நம்ம முன்னேறதுக்கு எது உதவுது அப்படின்னா இந்த பக்தர்களுடைய சங்கம், அந்த சத்சங்கம் தான் நமக்கு வந்து முக்கியமானது. இதை விட்டு விலகி பாருங்க, நம்ம வந்து பௌதிகத்துல ஈடுபட ஆரம்பிச்சிருவோம். எப்போதும் நம்ம யாரோட பேசிக்கிட்டு யாரோட பழகிட்டு இருக்கோமோ அந்த குணம் தான் நமக்கு வரும். அப்ப நமக்கு வந்து ஆன்மீக முன்னேற்றத்துக்கு யார் உதவுவாங்கன்னா பக்தர்களுடைய சங்கம் தான் உதவும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது வந்து இப்ப ஸ்லோகத்தை நம்ம வாசிக்கலாம். ததாதி பிரதிஹ்ருத்நாதி குஹ்யம் ஆக்யாதி விருச்சதி புங்கே போஜயதே செய்வ சட்விதம் பிரீத்தி லக்ஷணம். பிரீத்தி லக்ஷணம் அப்படிங்கிறாரு. பிரீத்தினா என்ன? அன்பு. அன்பினோட இலக்கணம் என்ன? இலக்கணம் இந்த 6 விதமான இலக்கணங்களை இங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்ததுல பார்க்கலாம். என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வேர்ட் பை வேர்டா இங்க கொடுத்துருக்காங்க. ததாதி அப்படின்னா நான் தானம் கொடுக்கறது. அப்புறம் பிரதிஹ்ருணாதி அப்படின்னா தானத்தை ஏற்றுக்கொள்ளுதல். குஹ்யம் ஆஹ்யாதி அப்படின்னா மனதின் ரகசியங்களை பகிர்தல். ரிச்சாதி ரிச்சதி அப்படின்னா ரகசியங்களை கேட்கிறது. அடுத்தது புங்தே. புங்தேன்னா என்ன? பிரசாதத்தை ஏற்றல், உண்ணுதல். போஜயதே பிரசாதத்தை வழங்குதல். ஷத்விதா 6 வகையான. பிரீத்தி லட்சணம் அன்பின் அறிகுறிகள். 6 விதமான அறிகுறிகள் என்னென்ன? அன்போட அறிகுறிகள் என்னென்னா நம்ம வந்து யாருக்காவது தானம் கொடுக்கணும். அவங்க யாராவது நமக்கு ஏதாவது பொருளை பரிசு கொடுத்தாங்கன்னா அதை நம்ம பெற்றுக்கொள்ளணும். யாரு? பக்தர்கள். முக்கியமா வந்து யாருகிட்ட கொடுக்கணும் யாருகிட்ட வாங்கணும்னா பக்தர்களோட சங்கத்துல இது நடக்கணும். அது மாதிரி நாம வந்து நம்மள்ட்ட இருக்க மனசுல இருக்க ஒரு சில விஷயங்களை வந்து எல்லார்கிட்டையும் பகிர முடியாது. நம்ம வந்து நண்பர்கள்ட்ட தான் சொல்லுவோம். அந்த நண்பர்கள் யாரா இருக்கணும்னா இங்க வந்து பக்த சங்கத்துல இருக்கக்கூடிய நண்பர்களா இருக்கணும். அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு கஷ்டம், அவங்களுக்கு ஏதாவது ரகசியம் பரிமாறணும்னா அவங்கள்ட்ட இருந்து நம்ம வந்து கேட்டு விசாரிச்சு தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது வந்து பிரசாதம். நம்ம வீட்டுக்கு அழைச்சு அவங்களுக்கு வந்து நம்ம வீட்டுல செஞ்ச பகவானுக்கு படைச்ச பிரசாதத்தை அவங்களுக்கு வழங்கலாம். அதே மாதிரி அவங்களுடைய வீட்டுக்கு போய் நாம வீட்டுல சாப்பிடலாம். இது எல்லாம் வந்து யார் செய்யணும் அப்படின்னா பக்தர்களுக்குள்ள நடக்கக்கூடிய 6 வகையான செயல்கள் அப்படின்னு வந்து இங்க சொல்லியிருக்கிறாங்க. இங்க அதுதான் இங்க கொடுத்துருக்குறாங்க. பரிசுகளை தானமாக வழங்குதல். நம்ம வீட்டுக்கு வந்தா நம்ம என்ன செய்வோம்? சாதாரணமாவே இந்த பக்த சங்கத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே நம்ம எல்லாம் என்ன செய்வோம்? வீட்டுக்கு வந்தவங்களுக்கு உபச்சாரமா அவங்களை சாப்பிட வைப்போம், அவங்களோட அன்போட பேசுவோம். போகும் பொழுது நம்மளால முடிஞ்சது துணிமணி ஏதோ புடவை வச்சு கொடுக்குறவங்க கொடுப்பாங்க, இல்ல அட்லீஸ்ட் ஒரு ஜாக்கெட் விட்டு ஒரு வெத்தலை பாக்கு சீவல் அதை வச்சு ஒரு பழம் வச்சு பூ வச்சு அதை நம்ம கொடுப்போமா இல்லையா? மஞ்சள் குங்குமம் வச்சு கொடுப்போம் இல்லையா? அது போலதான் இங்கேயும் வந்து என்ன செய்யணும்னா பக்தர்களை நம்ம வந்து பக்கம் பக்கமா இருக்கணும். இப்ப வந்து நம்ம பக்தி விருஷா குரூப் எடுத்துக்கிட்டோம்னா பக்கம் பக்கமா இருக்கிறவங்களதான் வந்து ஒரு குரூப்பா சேர்த்துருக்குறாங்க. நம்ம என்ன செய்யலாம்? வாரத்துல ஒரு நாள் அவங்கள நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு நம்ம வந்து போறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு என்ன செய்யலாம்? நம்மளால முடிஞ்ச சின்ன பரிசு, ஏதோ ஒரு பரிசு, பெரிய அளவுக்கு பெரிய காசு செலவு பண்ணணும் இல்லை, சின்ன அளவுல நம்ம ஒரு பரிசு கொடுத்தா கூட அவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அதே மாதிரி அவங்களோட இடத்துல போய் நாம என்ன செய்யலாம்? அவங்கள்ட்ட வந்து பெற்றுக்கொள்ளலாம். அப்புறம் நமக்கு வந்து வெளியில சொல்ல முடியாத சில விஷயங்கள் இருக்கும், எல்லார்கிட்டையும் பகிர முடியாது. அதை வந்து நம்ம வந்து நம்மளுடைய நெருங்கிய பக்தர்கிட்ட சொல்லலாம். அதே மாதிரி அவங்கள்ட்ட வந்து நம்ம விசாரிச்சு தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது வந்து பிரசாதம். வீட்டுக்கு போய் அவங்க வீட்டுல நம்ம சாப்பிடலாம், நம்ம வீட்டுக்கு அவங்கள வரவழைச்சு நம்மளும் வந்து அவங்களுக்கு உணவு கொடுக்கலாம். இதுக்கு வந்து நாம தான் முன்னோடி இல்லை, இங்க கிருஷ்ணரே முன்னோடியா இருக்கிறாரு பாருங்க. அவர் வந்து என்ன செய்யறாரு? அங்க வந்து விருந்தாவனத்துல அவர் மாடு கன்றுகளை மேய்க்க வந்து விருந்தாவன காட்டுல போகும் பொழுது பசுக்கள்லாம் கன்றுகள்லாம் அங்க மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது இவங்கெல்லாம் என்ன செய்வாங்க? மதிய உணவு கையில எடுத்துட்டு போயிருப்பாங்கல்ல, அதை கொண்டாந்து வச்சுட்டு எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுப்பாங்க. கிருஷ்ணர் வந்து தன்னுடைய நண்பனுக்கு இருப்பாரு, நண்பன்ட்டு வந்து தான் வாங்கி சாப்பிடுவாரு, வாயில இருந்து கூட பிடிங்கி சாப்பிடுவாரு. அந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் இருக்கு. அவர்கள் கோபர்களோட அவர் எப்படி வந்து அன்பு பரிமாறிக்கிறாரு, அது வந்து அவரே நமக்கு வழிகாட்டுறாரு. அதேதான் வந்து இங்க இஸ்கான்லயும் நடக்குது. பாத்தீங்கன்னா நம்ம இஸ்கான் டெம்பிளுக்கு போனோம்னா போயிருக்கவங்களுக்கு உணர்ந்திருப்பீங்க, எவ்வளவோ பக்தர்கள் வராங்களோ அத்தனை பக்தர்களுக்கும் அவங்க என்ன செய்யறாங்க? பிரசாதத்தை வந்து வழங்குறாங்க. இதெல்லாம் எதுன்னா ஒரு அன்போட அடையாளமா இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கு.
அடுத்தது தானம் அளித்தல் மற்றும் பெறுதல். அடுத்த ததாதினா என்ன? அன்பின் வெளிப்பாடாக பக்தர்களுக்கு பரிசுகளை வழங்குதல். இங்க பாத்தீங்கன்னா இந்த பெரிய ஒரு அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து என்ன செய்யறாங்க, அந்த சின்ன பொண்ணுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு பரிசை கொடுக்கறாங்க. அந்த குழந்தையோட மனசு என்னது, சந்தோஷம் அடையுது. அந்த குழந்தை என்ன செய்யும், தனக்கிட்ட இருக்க ஏதோ ஒரு பொருளை அவங்களுக்கு கொடுக்கும். இப்படி வந்து அன்பை வந்து பரிமாறிக்கிறாங்க. பிரகன்னாதி பிற பக்தர்கள் வழங்க அன்பான பரிசுகளையும் நாம் எப்படின்னா நன்றியோட இருக்கணும். அவங்க கொடுத்தோட பொருளோட விலையை நம்ம பார்க்க கூடாது. அது வந்து அன்பை தான் அந்த இடத்துல பார்க்கணும். ஒரு சின்ன பொருளா, ஒரு பேனாவா கூட இருக்கட்டுமே, அதை வந்து 10 ரூபாய் பேனா பெருசா தூக்கி கொடுத்துட்டாங்களா அப்படின்னுட்டு நம்ம வந்து அலட்சியப்படுத்தக்கூடாது. அங்க அன்பு இருக்கா, அதை தான் நம்ம வந்து யோசிக்கணும். அந்த இடத்துல நம்ம பரிமாறிக்கணும். இது பக்தர்களிடையே நம்பிக்கையும் நெருக்கத்தையும் உருவாக்குகிறது. எதுக்காக இதை செய்யறோம் அப்படின்னா, ஒருவருக்கொருவர் நெருக்கம், 2 பேருக்கும் இடையிலான நெருக்கம். ஆஹா, அன்னைக்கு அவங்க எனக்கு இதை கொடுத்தாங்க, நாம அவங்களுக்கு இதை கொடுக்கணும் அப்படின்னு நமக்கு ஒரு விருப்பமும் நெருக்கமும் நம்பிக்கையும் பக்தர்களிடையே வரக்கூடிய நிலையை உண்டாக்குது. பிரபுபாதா, நம்ம ஸ்ரீல பிரபுபாதா என்ன சொல்றாங்க, கொடுத்தல் மற்றும் வாங்குதல் கொள்கை சங்கத்தை விரிவுபடுத்துகிறது. இப்ப இஸ்கான்ல வந்து அதுதான் நமக்கு வந்து நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. ஒருத்தர் இப்ப வந்து இஸ்கான்ல வந்து நம்ம என்ன செய்யறோம், டொனேஷன் கொடுக்குறோம். நம்மளால முடிஞ்ச ஏதோ பணத்தை வந்து டொனேஷன் பண்றோம். அவங்க என்ன செய்யறாங்க, அவங்கள்ட்ட இருக்க ஒரு சின்ன விலையான புக்கை கூட நமக்கு வந்து கொடுக்குறாங்க, புஸ்தகத்தை நமக்கு அனுப்பி வைக்கிறாங்க. நம்ம வந்து அங்க போய் நம்ம கோயில்ல போய் பிரசாதம் சாப்பிடுறோம். பக்தர்களை நம்ம வீட்டுக்கு வரவழைச்சு நம்ம வந்து சாப்பாடு கொடுக்குறோம். இது எல்லாமே கொடுக்கல் வாங்கல் கொள்கை. இது வந்து எதுக்குன்னா சங்கத்தை விரிவுபடுத்துது, பக்த சங்கத்தை அதிகமா வந்து நமக்கு விரிவுபடுத்துது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது ரகசியங்களை பகிர்தல் மற்றும் கேட்கல். நம்ம வந்து ஒருத்தட்ட எல்லாருக்கிட்டையும் ரகசியத்தை சொல்ல முடியாது. பக்தர்களுக்கு இடையே வந்து ரகசிய உரையாடல் நடக்குது அப்படிங்கிறாங்க. குஹ்யம் அஹ்யாதி அண்டு பிரிச்சதி அப்படின்னு சொல்றாங்க. மூத்த பக்தர்களிடம், இப்ப வந்து இங்க ஸ்ரீல பிரபுபாதா இருக்கிறாங்க, அவங்க வந்து இந்த சுத்தி பாத்தீங்கன்னா சீடர்கள், அவங்க வந்து மூத்த பக்தர்கிட்ட என்ன செய்யறாங்க, தங்களுடைய ஆன்மீக சந்தேகங்கள், அவங்களுக்கு வந்து நம்ம படிக்கிறோம் இல்லையா, பகவத்கீதை பாகவதம் எல்லாம் படிக்கிறோம். அதுல ஏதாவது மனசுக்குள்ள நமக்கு புரியாத விஷயங்கள் சிலது இருக்கும். ஏன் கிருஷ்ணர் வந்து என்னையே முழுவதும் கடவுளா சொல்லு, என்னையே வணங்கு, நான் தான் எல்லாம் அப்படின்னு அடிக்கடி சொல்றாரு பகவத்கீதையில. அது எல்லாருக்கும் மனசுல வரும். ஏன் பகவான் கிருஷ்ணர் வந்து என்னையே வணங்கு எல்லாம் நான் தான் சொல்றாரு, எதுக்காகன்னு சந்தேகங்கள் வரும் மனசுல. பக்தர்களுடைய மனசுல அந்த சந்தேகம் வந்ததுன்னா, அந்த போராட்டம் வந்ததுன்னா, அதை யாருக்கிட்ட கேட்கணும், இந்த மாதிரி மூத்த பக்தர்கள்ட்ட நம்ம வந்து அதை கேட்டு அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அதை வந்து நம்மளோட அவங்க என்ன செய்வாங்க, நமக்கு புரியுற வகையில அவங்க வந்து அதுக்கான விடைய நமக்கு சொல்லுவாங்க. அதுதான் பக்தர்களிடமிருந்து பகவான் ரகசியமான சேவைகள். பகவானுக்கு எப்படி ரகசியமான சேவை செய்வது. ராதாராணி வந்து பிரேமையோட உச்சத்துல இருக்கிறாங்க பகவான் கிருஷ்ணர்ட்ட. அவங்க வந்து அதனாலதான் வந்து ராதாராணி இல்லாம கிருஷ்ணரால இருக்கவே முடியாதாம். அப்படிப்பட்ட அவங்க வந்து என்ன சேவை செஞ்சாங்க, எதனால கிருஷ்ணரை வந்து அவங்க கவர்ந்தாங்க அப்படிங்கணும் நம்ம புரிஞ்சுக்கணும்னா, நம்ம யார்கிட்ட கேட்கணும், குரு, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நம்ம மூத்த பக்தர்கள்ட்டையோ ஆச்சாரியர்கிட்டயோ அதை பத்தி நம்ம வந்து ஆர்வத்தோட கேட்டு தெரிஞ்சுக்கணும். அப்புறம் அனுபவம் வாய்ந்த பக்தர்கள் வந்து என்ன செய்யறாங்க, அனுபவம் இல்லாத பக்தர்கள் அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்குறாங்க, அவங்கள்ட்ட இருந்து இவங்க வந்து கத்துக்கிறாங்க. இதுதான் ஒருவருக்கொருவர் வந்து என்ன செய்யுது, ரகசியங்களை பரிமாறிக்கொள்ளுதல். இந்த உரையாடல்கள்லாம் என்ன செய்யும் அப்படின்னு கேட்டா, நம்மளுடைய பியூரிபிகேஷன், நம்மளுடைய ஹார்ட்டை வந்து பியூரிபிகேஷன் அது பண்ணுது. இதயத்தை சுத்தப்படுத்தி பக்தியில வந்து என்ன செய்யுது, நிலையா நிக்கிறதுக்கு, பக்தியை விட்டு விலகாம இருக்கிறதுக்கு உறுதியை வந்து அது கொடுக்குது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பிரசாதம் வழங்குதல் மற்றும் ஏற்றல். கோச்சையத்தை, அதாவது என்ன சொல்றாங்க, பக்தர்களை நமது வீட்டிற்கு அழைத்து அன்புடன் பிரசாதம் வழங்க வேண்டும். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷம்,
ஒருவருக்கொருவர் நம்ம வந்து எப்படி அன்பை பரிமாறிக்கிறோம் அப்படிங்கிறது தான் இங்க வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம நம்ம என்ன செய்யலாம்னா, இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா நம்மளோட இஸ்கான்ல இருந்து நம்ம குருவார் ஆன்மீக குருவெல்லாம் கூட நம்ம கூட்டா வருவாங்க நம்ம வீட்டுக்கு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நம்முடைய தமிழ் டிபார்ட்மெண்ட்லயே பாத்தீங்கன்னா தாரணி ஸ்ரீ மாதாஜி வீட்டுக்கு, உஷா மாதாஜி வீட்டுக்கெல்லாம் நம்ம என்என்டி பிரபு வந்திருக்கிறாங்க. எதுக்காக வந்தாங்க? அவங்க வந்து அந்த ஊர்ல ஏதோ ஒரு காரணமா வர்றாங்க. அங்க வந்து வெளியில எல்லாம் ஹோட்டல்ல எல்லாம் தங்காம பக்தர்களுடைய வீட்டுல வந்து அவங்க தங்குறாங்க. எதுக்காக தங்குறாங்கன்னா, அங்க வந்து தூய்மையான பிரசாதம் கிடைக்கும். வெளி இடத்துல வந்து அந்த பிரசாதம் அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு தூய்மையான அவங்க இந்த மாதிரி பூண்டு வெங்காயம் இல்லாத ஒரு சாத்வீக உணவு கிடைக்காது. அது மட்டும் இல்ல, அவங்க நம்ம வீட்டுக்கு வர்றதுனால நம்ம வீடு வந்து புனிதம் அடையுது. அவங்களுடைய திருவடி நம்ம வீட்டுல படுறதுனால நம்ம வீடுமே வந்து என்ன செய்யுதுன்னா புனிதத்தன்மையை அடையுது. அப்ப அவங்க திரும்பி போகும்போது நம்மளால முடிச்ச ஏதோ தொகை நம்மளால எவ்வளவு முடியுமோ அந்த பணத்தை அவங்களுக்கு நம்ம கொடுக்கும் பொழுது அவங்க வந்து சந்தோஷமா அதை வந்து எடுத்துட்டு போய் என்ன தனக்கா எடுத்துக்க போறாங்க. சன்னியாசியா இருக்கிறவங்க கோயில் டெம்பிளுக்கு தான் அவங்க வந்து அதை யூஸ் பண்ண போறாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து செய்யலாம். அதே மாதிரி நாமளும் வந்து என்ன செய்யலாம், கோயிலுக்கு போறோம், அங்க போய் நம்ம வந்து பிரசாதத்தை நம்ம எடுத்துக்கிறோம். இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து என்ன செய்யணும், பிரசாதத்தை வழங்க வேண்டும். மற்ற பக்தர்கள் வழங்கும் பிரசாதத்தை பகவானின் கருணையாக, பகவானுடைய கருணை எப்படி இருக்கு அப்படிங்கிறத வந்து இங்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த நன்றியோட அவங்க கொடுத்தாங்களே, இதுதான் சின்ன ஒரு அல்பமான ஒரு சாப்பாடு அப்படின்னு நம்ம வந்து பிரசாதத்தை வந்து நிராகரிக்க கூடாது. பகவானுடைய கருணை அங்க வந்து அவருடைய பார்வைப்பட்டு வந்த பிரசாதத்தை நம்ம வந்து நன்றியோட ஏற்கணும் அப்படிங்கிறது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. பிரசாத பரிமாற்றம் இதயத்தை சுத்தப்படுத்தி பக்தர்களுக்கிடையே ஆன்மீக நெருக்கத்தை வளர்க்கிறது. இப்ப பாத்தீங்கன்னா சிஷ்டாஷ்டகத்துல நம்முடைய சைத்தன்ய மகாபிரபு பாடியிருக்காங்க. முதல் பாட்டு யாருக்காவது தெரியுமா? முதல் பாட்டு என்ன பாடுங்க. தர்ப்பணமார்ஜனம் பவமஹாதாவாக்னி நிர்வாபணோ கைரவ சந்திராந்தரணம் வித்யாவதோ ஜீவனோ ஆனந்தாம்புதிவர்தனம் பிரதிபதம் பூர்ணாமృతస్వాదనో सर्वात्मा स्मरणं परं विजयते श्रीकृष्ण संकीर्तनो ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். அதனால ஹரே கிருஷ்ணா. ஹரிபோல் மாதாஜி. இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க, பிறவி சக்கரத்தின் பந்தப்பட்ட வாழ்வு. நம்ம வந்து பல பல பிறவி எடுத்து வந்திருக்கிறோம் வாழ்க்கையில. இந்த பிறவி மட்டும் இல்ல, நம்ம வந்து பல புல்லாய் புழுவாய் பூச்சியாயின்னு பல பல பிறவிகள் எடுத்து நம்ம வந்து இந்த மனித பிறவிக்கு நம்ம வந்திருக்கிறோம். அப்போ வந்து நம்ம எவ்வளவு நம்மளோட இதயத்துல வந்து களங்கங்களை சேர்த்து வச்சிருக்கோம். ஒரு பிறவியிலேயே நமக்கு வந்து எவ்வளவு அழுக்கு இருக்குது. காமம், குரோத, லோபம், மதம், ஆச்சரியங்கிற அந்த களங்கங்கள்லாம் நம்மளுடைய இதயத்துல இருக்கு. அது எல்லாத்தையும் எது தூய்மைப்படுத்துது? கிருஷ்ண சங்கீர்த்தனம், பகவானுடைய கேக்குதா மாதாஜி? அந்த கிருஷ்ண சங்கீர்த்தனம் வந்து நமக்கு என்ன செய்யுது, இதயத்தை வந்து தூய்மைப்படுத்துது. அதுதான் வந்து என்னது, நமக்கு ஒரு வரப்பிரசாதம். சைத்தன்ய மகாபிரபுவால வழங்கப்பட்ட வரப்பிரசாதம் அப்படின்னு வந்து நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அவரு நமக்கு வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தையும் கொடுத்திருக்காரு. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. இந்த கீர்த்தனத்தை வந்து பாடுறவங்களுக்கு மட்டும் இல்ல, அதை கேட்கிறவங்களுக்கும் என்னதுன்னா மனசு தூய்மை அடையுதான். இப்ப நம்ம பாடுறோம்னா நம்மளை சுத்தி நம்ம வீட்டுல வந்து பள்ளி, நம்ம செவுர்ல வந்து பாத்தீங்கன்னா பள்ளி இருக்கும், கீழே வந்து கரப்பாம்பூச்சி இருக்கும், கொசு இருக்கும், ஈ இருக்கும், ஏதோ ஒரு பூச்சி புட்டு இருக்கு இல்லையா, அது கேட்டா கூட அது கூட வந்து என்னதுன்னா தூய்மை அடையுது அப்படின்னு வந்து சொல்றாங்க. பூச்சி வந்து வெளியில தோட்டத்துல போய் நீங்க பாடுறீங்கன்னு வச்சுக்கலாம், வீட்டு தோட்டத்துல அங்க வந்து செடி கொடியெல்லாம் வந்து புத்துயிர் அடையுது. அதெல்லாம் வந்து நீங்க வேணா டெஸ்ட் பண்ணி கூட பாருங்க. நீங்க வந்து பகவானுடைய பாடல்களை போய் தோட்டத்துல பாடி பாருங்க. அந்த செடிகள்லாம் வந்து என்ன செய்யும்னா இருக்க இருக்க வந்து இன்னும் வந்து துளிர் விட்டு
பூக்கள் வந்து அதிகமான பூக்களை கொடுக்கும். ஏன்னா அதுங்களுக்கும் அந்த என்ன உணர்வு இருக்கு, கிருஷ்ண உணர்வுங்கிறது இருக்கு. நம்ம மனிதர்களுக்கு மட்டும் இல்ல, மற்ற தாவரங்கள், பூச்சி பொட்டுகள், விலங்குகள் அனைத்துக்குமே வந்து அந்த கிருஷ்ண உணர்வுங்கிறது இருக்குது. இத நாம எப்படி வந்து உணர்றது உண்மையா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த புனித நாமத்தோட சக்தி வந்து நம்ம ஏற்கனவே தெரியும். வந்து ராமர் வந்து சேது பாலம் கட்டும் பொழுது அங்க வந்து என்ன செய்யறாங்க, எல்லாரும் வந்து அந்த கல்லை தூக்கி, பாறையை தூக்கி அந்த தண்ணியில போடும் பொழுது ராம ராமன்னு எழுதி எழுதி போடுவாங்க. அது வந்து என்ன செய்யுது, மிதக்குது. அதே வந்து ராமர் என்ன செய்யறாரு, அவர் வந்து அந்த பேர் எழுதாத ஒரு கல்லை தூக்கி போடுறாரு, அது வந்து உள்ளுக்குள்ள அமுங்கிடுது. அப்போ வந்து அவர் ஆச்சரியப்பட்டு கேட்கிறாரு, நீங்கெல்லாம் போடுற அந்த கல் வந்து மிதக்குது, நான் போட்ட கல் ஏன் வந்து மூழ்கிடுச்சு அப்படின்னு கேட்கும் பொழுது, அப்போ வந்து ஆஞ்சநேயர் சொல்றாரு, நாங்க வந்து ராமங்கிற இந்த மந்திரத்தை நாமத்தை வந்து எழுதி அதுல போடுறோம், உங்களை விட உங்களோட நாமத்துக்கு மகிமை அதிகம் இருக்குன்னு சொல்லுவாரு. அந்த மாதிரி இங்க வந்து நமக்கு வந்து புனித நாமம் வந்து அவ்வளோ வந்து மகிமை வாய்ந்தது. இதுக்கு உதாரணமா நம்ம சைத்தன்ய மகாபிரபு வாழ்க்கையிலையும் ஒண்ணு நடந்தது. அவர் என்ன செய்யறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜார்க்கண்ட் ஒரு காடு வழியா அவரு கடந்து போறாரு. போகும் பொழுது அவர் வந்து என்ன செய்யறாரு, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை பாடிக்கிட்டே, கீர்த்தனம் பாடிக்கிட்டே போறாரு. போகிற வழியில இருக்கக்கூடிய அந்த புலி, சிங்கம், பாம்பு, மானு, என்னென்ன மிருகம் உண்டோ அத்தனையும் என்ன செய்யுதுன்னா அவர் பின்னாடியே வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே வருவான். அவர் ஆடுற மாதிரியே டான்ஸ் ஆடிக்கிட்டே வருது. நீங்க அந்த பிக்சரை கூட நீங்க பார்த்துருக்கலாம். இப்ப நாம போனோம்னா புலியும் மானும் ஒரே இடத்துல பார்க்க முடியுமா? புலி உடனே மானை அடிச்சு கொன்னுடும். ஆனா அவரு போகும் பொழுது அந்த மிருகங்களுக்குள்ள எந்த வேற்றுமையும் இல்லாம ஒண்ணுக்கு வந்து அன்போட வந்து இந்த வந்து போகுது அப்படிங்கறத வந்து அதுல வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து அவரை போல நம்மளால மிருகங்களுக்கு வந்து இது பண்ண முடியாது, ஆட வைக்க முடியாது, அதுங்களை வந்து ஒற்றுமையா வரவழைக்க முடியாது. ஆனா அவரோட வழியை நம்ம பின்பற்றலாம். எப்போதுமே நம்ம வந்து என்ன செய்யலாம், கீர்த்தனத்தை நம்ம பாடிக்கிட்டே இருக்கலாம். அதுதான் வந்து இங்க ததாதி கொள்கை அப்படின்னு சொல்றாங்க. ததாதி கொள்கைன்னா என்ன, நாம வந்து ஒருவருக்கு வந்து பரிசு கொடுக்கறது, அது போல ஏற்றுக்கொள்ளுதல் பிடிச்சோம் இல்லையா, அந்த கொள்கை தான் வந்து ததாதி கொள்கை அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இது வெறும் உணவு பரிமாற்றம் அல்ல, கிருஷ்ண உணர்வை வளர்க்கும் ஒரு தெய்வீக செயல். நம்ம வீட்டுக்கு வந்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது வந்து சும்மா நம்ம வந்து சாப்பாடு கொடுக்கிற ஒரு விஷயம் மட்டும் நம்ம சாதாரணமா நினைச்சிடக்கூடாது. நம்ம வந்து கிருஷ்ண உணர்வு, கிருஷ்ண பிரசாதத்தை கொடுக்கறதுனால கிருஷ்ண உணர்வையும் நாம வந்து அவங்களுக்கு வந்து வளர்க்கக்கூடிய ஒரு தெய்வீகமான செயலாகும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இஸ்கான் அமைப்போட நோக்கமே அதுதான் அப்படின்னு வந்து இங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த 6 வகையான பரிமாற்றங்களையும் உலகம் முழுக்க, இப்போ வந்து நம்ம இந்தியாவில மட்டும் இல்லை, உலகம் முழுக்க அவர் ஃபர்ஸ்ட் எங்க போனாரு, நியூயார்க்கு போனாரு. நியூயார்க்ல வந்து அதாவது அவங்களுக்கு முன்ன தெரிஞ்சவங்க இருந்தாங்களா, அங்க ஹிப்பீஸ் தான் இருந்தாங்க. யாராவது அவருக்கு வந்து அந்த நாட்டுல முன்ன பழக்கமானவங்க இருக்காங்களான்னா இல்ல. அந்த இடத்துல போய் அவர் கிருஷ்ண உணர்வை வந்து பரப்பி இஸ்கானை நிறுவி என்ன செஞ்சிருக்கிறாரு, இந்த உலகம் முழுக்க இந்த அன்பு பரிமாற்றத்தை தோற்றுவித்தார் ஸ்ரீல பிரபுபாதார். அது மட்டும் இல்லாம புஸ்தகம், அங்க போய் நிறைய புக்கெல்லாம் அவர் எழுதுறதெல்லாம் வந்து என்ன செய்யறாரு, அங்க இருக்க மக்களுக்கு அதை வந்து விநியோகிக்கிறார். அவர் ஆங்கில புலமை இருந்ததுனால அவர் வந்து ஆங்கிலத்துல எழுதின அந்த புஸ்தகங்கள்லாம் அங்க வந்து வித்து போச்சு. கையால எழுதுவாரு, அப்புறம் டைப்ரைட்டர் மிஷின்ல வச்சு டைப் பண்ணி கூட அவர் நிறைய இரவும் பகலும் உழைச்சு அந்த புக்ஸ் எல்லாம் அங்க வந்து விற்கிறாரு. அதை வாங்கி மக்களும் ஆர்வத்தோட படிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இப்ப வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, ஞாயிறு விருந்து பார்த்தீங்கன்னா இஸ்கான்ல வந்து மெம்பர்ஷிப் கேட்குறாங்க இல்லையா, மெம்பர்ஷிப் கார்டு போட்டோம்னா எப்போ வருஷத்துல ஒரு 3 நாள் போய் அங்கே ஃப்ரீயா தங்கலாம், நம்மளுடைய டெம்பிள்ல போய் தங்கலாம். அப்போ வந்து அங்க வந்து பகவானோட ஆரத்தி எல்லாம் பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு அங்க வந்து பக்தர்களோட இருந்துட்டு நம்மளால வர முடியும். அது வந்து அந்த நேரத்துலதான் மட்டும் இல்ல, ஒரு நிமிஷம் சார் சார்ஜ் பண்ண, அந்த நேரம்னு மட்டும் இல்லாம ஞாயிற்றுக்கிழமையில அவங்க வந்து அழைக்கிறாங்களாம். யார அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெம்பர்ஷிப் கார்டு யாரெல்லாம் வச்சிருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் வந்து ஞாயிற்றுக்கிழமையில டெம்பிளுக்கு வரவழைச்சு அவங்க வந்து
விருந்து கொடுக்குறாங்க. அது மாதிரி திருவிழா நாள் நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ ரத யாத்திரை நடந்தது. இப்போ அடுத்தது வந்து இது வரப்போகுது, கிருஷ்ண ஜெயந்தி வரப்போகுது. பிரபுபாதாவுடைய அப்பியரன்ஸ் டே வருது. அடுத்தது வந்து அடுத்த மாசம் வந்து பல்ராம் ஜெயந்தி வரும். இப்ப அந்த மாதிரி திருவிழாலாம் நடக்கிறப்பையும் வந்து என்ன செய்யறாங்க, அந்த பிரசாத பரிமாற்றம் வந்து அங்க நடக்குது. அதுதான் வந்து பூத்தே அண்டு போச்சையத்தே அப்படின்னு சொல்றாங்க. இது எதனால வந்து இது நடக்குது அப்படின்னா, ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயும் இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ண உணர்வை வந்து விழிப்படை செய்யறதுக்காக நடக்குது. இது வந்து நம்ம ஆன்மீகத்துல மட்டும் இல்ல, நம்மளுடைய பௌதிகத்திலையும் பாத்தீங்கன்னா நடக்கும். வந்து ஒரு கார்ப்பரேட் கம்பெனி ஆகட்டும், இல்ல ஒரு பெரிய ஆபீஸ் இருக்கட்டும், ஏதோ ஒரு ஒரு இது பாத்தீங்கன்னா ஒரு அரசாங்க அலுவலகமா கூட இருக்கலாம். அவங்க எல்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு முக்கியமான விஷயத்த வந்து கலந்துரையாடல் அப்படின்னா அவங்க வந்து என்ன செய்வாங்க, ஒரு கான்ஃபரன்ஸ் கால், முக்கியமா வந்து ஒரு ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு ஹோட்டல்லையோ இல்ல வேற ஏதாவது ஒரு பொது இடங்கள்ல வந்து ஒரு கான்ஃபரன்ஸ் கால்ல போய் என்ன செய்வாங்கன்னா, ஒன்று கூடி கலந்துரையாடல் வைப்பாங்க. அப்போ வந்து என்ன செய்யும், அப்போ வந்து பல விஷயங்கள் அவங்களுக்குள்ள பேசப்படும். ஒருவருக்கொருவர் வந்து அதை வந்து பேசி அது ஒரு முடிவெடுப்பாங்க. அந்த மாதிரி பேசி முடிவெடுக்கிறதுக்கு கடைசியில என்ன செய்வாங்க, விருந்து கொடுப்பாங்க. விருந்தோம்பலோட தான் அது வந்து விழா, அந்த இது வந்து நிகழ்ச்சி நடக்கும். அதே மாதிரி பௌதீகத்துல நடக்கிற மாதிரி தான் இங்க வந்து ஆன்மீகத்திலையும் என்ன செய்யறாங்க அப்படின்னா, பக்தர்களை கூப்பிட்டு அங்க டெம்பிள்ல சாப்பாடு கொடுக்கறது, அப்புறம் நம்ம வீட்டுக்கு அவங்கள வர வச்சு நாம வந்து விருந்து கொடுக்கறது, இதெல்லாம் வந்து நடக்குது. இது எதனால இங்க இஸ்கான்ல நடக்குது அப்படின்னா, கிருஷ்ண உணர்வை விழிப்படைய செய்வதற்காக. அடுத்தது என்ன சொல்லிருக்காங்க, தவிர்க்க வேண்டிய சங்கங்கள், சஞ்சாயதே காமகா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நாம் சேரும் கூட்டத்தை பொறுத்தே நமது ஆசைகள் வளரும். நம்ம யாரோட நம்ம பழகுறோமோ அவங்க மூலமா தான் நமக்கு வந்து அந்த உணர்வு தான். ஒரு பௌதிகத்துல இருந்தோம்னா பௌதிகத்துலதான் நாம ஈடுபடுவோம். ஆன்மீகத்துல இருந்தோம்னா ஆன்மீக விஷயங்கள்ல நம்ம வந்து முன்னேற முடியும். அததான் வந்து இங்க சொல்லியிருக்கிறாங்க. மாயாவாதிகள் மற்றும் பௌதிகவாதிகளுடன் நெருக்கமான உறவை தவிர்க்க வேண்டும். மாயாவாதிகள் என்ன செய்வாங்க, நம்மளை வந்து கடவுள் இல்லை அப்படின்னு நாத்திகம் பேசுறவங்க, அவங்களோட நம்ம உறவை வச்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய மனசும் அதுமாதிரிதான் கெட்டு போகும். இப்போ பாத்தீங்கன்னா கம்சன் வந்து என்ன செஞ்சாரு, அவருடைய உறவுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா பூதனா, அப்புறம் சகடாசுரன், திருநாவர்த்தன் எல்லாமே வந்து அசுரர்கள் தான் அவனுக்கு வந்து உறவினர்களா இருந்தாங்க. எல்லாருமே அவங்க நண்பர்லாம் வந்து எல்லாம் அசுரர்கள். ஏன்னா இவரும் ஒரு அசுரத்தன்மை கொண்டவன். அந்த மாதிரி அசுரர்களோட பழகும் பொழுது அவங்க என்ன செய்யறாங்க, அழிவை தான் கிடைச்சாங்க. கடைசியில எதுவும் வந்து யாருமே நல்ல நிலைக்கு போகல. அதனால அந்த மாதிரி பௌதிகவாதிகள், மாயாவாதிகள், அசுரத்தன்மையுடர்களோட உறவை நம்ம தவிர்க்கணும். பாம்புக்கு பால் ஊற்றினால் அதன் விஷம்தான் அதிகமாகும். பாம்புக்கு போய் நிறைய பேர் வந்து பால் ஊத்துறாங்க, ஆடி வெள்ளி தை வெள்ளின்னுட்டெல்லாம். ஆனா அதனால அதுக்கு என்ன பலன் கிடைக்குது அப்படின்னா, பால் அது குடிக்குதோ இல்லையோ அது என்ன திருப்பி கொடுக்கும், விஷத்தை தான் நமக்கு திருப்பி கொடுக்கும். அது வேற எதையும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. அது போல நம்மளுடைய ரகசியங்கள் எல்லாம் யாருக்கிட்ட சொல்லணும் அப்படின்னா, இந்த மாதிரி மாயாவாதிகள் பௌதிகவாதிகள்ட்ட எல்லாம் நம்மளோட ரகசியங்களை சொல்லக்கூடாது. யார் நல்லவங்க யார் உண்மையான பக்தர்கள்னு தெரிஞ்சுதான் நம்மளோட மனசை வெளிப்படுத்தணும். அவங்க எப்படிப்பட்டவங்கன்னா பாம்புக்கு சமமானவர்கள் அப்படின்னு வந்து ரூப கோஸ்வாமி சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் அவங்க வீட்டுல நம்ம சாப்பிடக்கூடாது. முக்கியமா வந்து பௌதிகவாதிகள் தயாரிக்கக்கூடிய உணவை வந்து சாப்பிடவே கூடாது அப்படின்னு வந்து இங்க வந்து சொல்றாங்க. அதனால சாப்பிட்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுடைய மனசை வந்து அது அசுத்தப்படுத்திடும். அது வந்து என்ன பண்ணுது, நம்ம யாரு இப்ப வந்து வீட்லயே பாத்தீங்கன்னா நம்மள சமைக்கும் பொழுது மனசு தூய்மையோட வச்சுக்கணும். பகவானுடைய நாமங்களை சொல்லிக்கிட்டே சமைச்சோம்னா அந்த சமையல் வந்து எப்படி இருக்கும்னா தூய்மையோட மனசா இருக்கும். அது நம்ம வீட்லயே நம்ம கடைபிடிக்கணும். அந்த மாதிரி பக்தர் இல்லாத வீட்டுல நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம என்ன செய்வோம், நாமளும் வந்து அதே நிலைக்கு வருவோம். அதுதான் விஷ வீர அன்ன காயே துஷ்டகயமானா அப்படின்னு வந்து இந்த இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி உணவை வந்து நம்ம சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் வந்து என்னது, ஆன்மீக முன்னேற்றத்துக்கு தடை. இதெல்லாம் தடைக்கற்கள். அந்த மாதிரி சங்கங்களை எல்லாம் நாம வந்து ஒரு வெறுத்து ஒதுக்கணும். அதுதான் நம்மளுடைய புத்திசாலித்தனம் அப்படின்னு வந்து இங்க சொல்லியிருக்கிறாங்க. டீலிங் வித் டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸ் ஆஃப் டிவோட்டீஸ் அப்படின்னு இங்க சொல்லியிருக்காங்க. என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா,
இப்ப அதிகாரிகள் இதை பத்தி டீட்டெயிலா அடுத்த சாப்டர்ல நம்ம முடிப்போம். இதெல்லாம் ஷார்ட்டா படிச்சுக்கலாம். கனிஷ்ட அதிகாரி ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா, கனிஷ்ட அதிகாரி அப்படின்னா நியோஃபைஸ் டிவோட்டி, அதாவது பக்திக்கு முதல்ல வர்றவங்க. நம்ம எல்லாருமே L1ல சேர்றோமா, அப்பெல்லாம் நம்ம வந்து கனிஷ்ட அதிகாரி தான். இப்பவும் நம்ம கனிஷ்ட அதிகாரி தான். நம்ம வந்து என்ன செய்வோம், சரியா வந்து நமக்கு தெரியாது. அவங்களுடைய இன்ட்ராக்ஷன் எப்படி இருக்கும், ஆஃபர் என்கேஜ்மெண்ட் அண்ட் பேசிக் கைடன்ஸ். அதாவது பகவான் மேல அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கும், ஆனா தன்னை பற்றி சுத்தி இருக்கிற பக்தர்கள் மேல அவங்களுக்கு நம்பிக்கை இருக்காதாம். அப்படிப்பட்டவங்க தான் வந்து கனிஷ்ட அதிகாரி. முதல்ல வரக்கூடிய பக்தர்கள் அப்படிதான் இருக்கும். அப்ப வந்து அவங்கள்ட்ட நம்ம எப்படி உரையாடணும் அப்படின்னு கேட்டா, அவங்களுக்கு ஊக்கத்தை கொடுக்கணும். அவங்களுக்கு வந்து நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லி வழிகாட்டியா நாம வந்து உதவி செய்யணும். கனிஷ்ட அதிகாரிகிட்ட அன்போட நடந்துக்கணும் அப்படிங்கறத சொல்றாங்க. ரெண்டாவது யாரு அப்படின்னா நடுநிலை பக்தர். அவர் தான் வந்து மத்தியம அதிகாரி. அவர் வந்து என்ன செய்யறாரு, இன்டர்மீடியட் டிவோட்டி ஹூ லவ்ஸ் காட் மேக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் வித் டிவோட்டி அண்ட் அவாய்ட் த என்வியஸ் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன, கடவுள்கிட்ட அவர் வந்து பகவான் மேல அன்பு வச்சிருப்பாரு, தன்னை பற்றி சுத்தி இருக்கிற தன்னுடைய பக்தர்கள் மேலேயும் அவர் வந்து என்ன செய்வாரு, அன்போட இருப்பாரு. சாஸ்திரங்கள் வந்து அவருக்கு வந்து அவ்வளவு அந்த அளவுக்கு வந்து தெரியாது. சாஸ்திர அறிவு வந்து கம்மியா தான் இருக்கும். ஆனா வந்து நாத்திகர்களை சரியா அடையாளம் கண்டுபிடிச்சிருவார். பக்தர் இல்லாதவர்களை கரெக்டா கண்டுபிடிச்சு அவங்களோட உறவை வந்து அவர் தவிர்த்துடுவார். இதுதான் இடைநிலை பக்தர். அவங்களுக்கு வந்து 4 விதமான குணங்கள் இருக்கு. இவங்கள்ட்ட நாம வந்து எப்படி வந்து பழகணும் அப்படின்னு சொன்னா, ஆழமான விவாதங்கள் மற்றும் கருத்து பரிமாற்றங்களில் ஈடுபடுங்கள். ஆழமான விவாதம்னா என்ன, பகவானை பற்றிய விஷயங்கள்ல நம்ம வந்து அவங்கள்ட்ட டீப்பா பேசணும். பேசி அவங்கள வந்து புரிய வைக்கணும். அடுத்தது அது கருத்து பரிமாற்றம். அவங்களுடைய கருத்துக்களை நாம கேட்கணும், நம்முடைய கருத்துக்களை அவங்ககிட்ட சொல்லணும். நம்ம பார்த்தோம்ல, ரகசியங்களை வந்து ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்வது. அதுதான் வந்து இந்த இடத்துல மத்தியம அதிகாரிகிட்ட நம்ம நடந்துக்கணும். 3வது கேட்டகரி யாரு அப்படின்னா உத்தம அதிகாரி. அவங்கதான் வந்து என்னது, மகாத்மாக்கள். அவங்க வந்து அட்வான்ஸ்டு டிவோட்டி. அவங்க என்ன செய்யறாங்க, ஹூ சீஸ் கிருஷ்ணா இன் எவ்ரி ஒன் அண்ட் எவ்ரி திங். எல்லா இடத்திலையும் எல்லாவற்றிலும் எல்லாரிடமும் கிருஷ்ணரை அவங்க பாக்குறாங்க. எந்த ஒரு உயிர்வாழியா இருந்தாலும் அந்த உயிர்வாழிக்குள்ள வந்து யாரு இருக்கிறா, பரமாத்மா ஸ்வரூபத்துல நம்மளுடைய இதயத்துக்குள்ள பகவான் இருக்கிறார். கிருஷ்ணர் வந்து பரமாத்மா ஸ்வரூபத்துல இருக்கிறாரு. அதை யாரால உணர முடியும் அப்படின்னா உத்தம அதிகாரியால தான் உணர முடியும். இந்த கனிஷ்ட அதிகாரி மத்தியம அதிகாரியால உணர முடியாது. அதனால அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, எல்லாருக்கிட்டையும் அன்போட நடந்துக்குவாங்க, யாருக்கிட்டையும் பாரபட்சம் இல்லாம நடந்துக்குவாங்க. நாத்திகர்கள் கொண்டையும் ஒதுங்க மாட்டாங்க. அன்பு பகவான்கிட்ட பக்தர்களா இருக்கிறவங்களையும் அரவணைச்சு கொண்டு போவாங்க. அந்த நிலையில இருக்கக்கூடியவங்க. அவங்கள்ட்ட நாம எப்படி போகணும் பழகணும் அப்படின்னா, மரியாதையோட அவங்கள்ட்ட அணுகி ஆசி பெறணும். அவங்கள்ட்ட நம்ம ஆசீர்வாதத்தை அடையணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் நம்ம படிச்சதுதான், இது திரும்ப வருது. கிருஷ்ண உணர்வின் இயல்பு பாத்தீங்கன்னா, கிருஷ்ண உணர்வோட இயல்பு எப்படிப்பட்டது அப்படின்னா, சைத்தன்ய சரிதாமத்துல ஒரு ஸ்லோகம் வந்திருக்கு. நித்திய சித்த கிருஷ்ண பிரேமே சத்யக புண்ணாய சரணவாதி சுத்த சித்த கரையே உதயே அப்படின்னா, கிருஷ்ண உணர்வு என்பது வெளியில் இருந்து திணிக்கப்படுவது அல்ல. நம்ம எங்கேயாவது வெளியில போய் அங்க நம்ம கடையில போய் காய்கறி வாங்குறோம், பழம் வாங்குற மாதிரி கிருஷ்ண உணர்வை வாங்கிட்டு வர முடியுமா? கிடையவே கிடையாது. ஒவ்வொரு ஜீவாத்மாக்கள்லையும் இயற்கையா அது வந்து இருக்குது. எப்படி இருக்கு, உறங்கிட்ட நிலையில இருக்குது. அது வந்து எப்படி நம்ம வந்து விழிப்படையுது அப்படின்னா, பகவானை பற்றி கேட்பதன் மூலமாக. நம்ம காதால வந்து அவரை பற்றி விஷயங்களை கேட்கிறோம், அவரை பற்றிய விஷயங்களை நம்ம பேசுறோம், பாடுறோம். சிரவணம் மற்றும் கீர்த்தனம், இதன் மூலம் நம்முடைய இதயத்துல இருக்க அழுக்குகள்லாம் நீங்கணும்னா பக்தி வந்து என்ன செய்யுதுன்னா விழிப்படையுது. இந்த பக்தர்களுடைய சங்கத்தில் இந்த 6 விதமான அன்பு பரிமாற்றங்களை பின்பற்றுவது இந்த விழிப்புணர்வை வேகப்படுத்துகிறது. இந்த நம்ம படிச்சோம் இல்லையா, 6 விதமான அன்பு பரிமாற்றங்கள். என்னென்ன படிச்சோம் சொல்லுங்க. 6 விதமான அன்பு பரிமாற்றம் என்னன்னா, அதான் மாதாஜி, கீர்த்தனம், அதாவது பகவானின் திருநாமங்களும் பெருமைகளையும் கேட்கறது.
அதுவா இல்ல அழகு புகழ் அது கேக்குறீங்களா மாதாஜி? பரிசு கொடுக்கறது வாங்குறது. கரெக்ட். சொல்லுங்க மாதாஜி. ஆனந்தி ம் சொல்லுங்க. பரிசு பரிசு கொடுக்கறது நம்ம வாங்கிக்கிறது. பக்தர்கள் சங்கம். ஓகே. 6 விதமான அன்பு பரிமாற்றங்களையும் பின்பற்றதுனால நமக்கு என்ன செய்யுது, நம்மள்ட்ட உறங்கிட்டு இருக்கு இல்லையா அந்த கிருஷ்ண உணர்வு வந்து என்னது வேகப்படுது, சீக்கிரமா வந்து என்னதுன்னா விழிப்படையுது. அது வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை நம்ம உச்சரிச்சுக்கிட்டே இருக்க இருக்க நம்மளுடைய மனசு வந்து தூய்மை அடையுது. தூய்மை அடையறதுனால என்ன கடைசியா நம்ம நம்ம வந்து 9 விதமான பக்தி நிலைகள் படிச்சிருக்கிறோம். அதுல வந்து கடைசி நிலை வந்து பிரேமை. அந்த ஸ்ரத்தா சாது சங்கா அப்படின்னு நம்ம படிச்சோம் இல்லையா, அதுல லாஸ்ட் நிலை கடைசி நிலை என்னன்னா பாவக்கு அப்புறம் பிரேமை. அந்த பிரேமை யார் மேல உண்டாகணும்? பகவான் மேல, கிருஷ்ணர் மேல பிரேமையாக அது வந்து மாறுது. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வந்து மாதாஜி அந்த 6 இது கேக்குறீங்கல்ல, அது வந்து பக்தர்களுக்கு தானம் கொடுத்தல், அப்புறம் பக்தர்கள் தங்களது பங்கிற்கு வழங்கக்கூடிய தானம் எதுவாயினும் அதை ஏற்றல், அப்புறம் மனதை பக்தர்களிடம் வெளிப்படுத்துதல், அப்புறம் பகவானின் அந்தரங்க சேவையை பற்றி அவர்களிடம் வினவுதல், பக்தர்கள் வழங்கும் பிரசாதத்தை ஏற்றல், பக்தர்களுக்கு பிரசாதம் அளித்தல். 6 இது. 6 விதமான இதுவும் எதுக்காக நம்ம செய்ய சொல்றாங்க அப்படின்னா, நம்மள்ட்ட இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ண பக்தி இருக்கு இல்லையா, அது உறங்கிட்டு இருக்க நிலையில இருந்து வேகமா வந்து விழிப்படையும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நம்ம அதை வந்து சொல்றாங்க. இதை விருத்தி பண்றதுக்கு வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு மதம் தேவைப்படுது. இப்ப நமக்கு வந்து என்ன வந்து ஒவ்வொரு உலகத்துல வந்து பலவிதமான மதங்கள் இருக்குது. பாத்தீங்கன்னா கிறிஸ்டியானிட்டி இருக்கு, முஸ்லீம் இருக்குது, புத்த மதம் இருக்கு, ஜெயின மதம் இருக்கு, இந்து மதம் இருக்கு, பலவிதமான மதங்கள் இருந்தாலும் எல்லா மதத்திலயுமே என்ன இருக்கும்னா கடவுள் பக்தின்னு ஒண்ணு இருக்கும். ஏதோ ஒரு கடவுளை அவங்க வணங்குவாங்க. ஏன் வந்து நீங்க பழங்குடி மக்கள் போய் காட்டுல இருக்கக்கூடிய மலையில எல்லாம் வசிக்கக்கூடிய மலை ஜாதியினர் பழங்குடி மக்கள் எல்லாம் போய் பாத்தீங்கன்னா அவங்க கூட வந்து என்ன செய்வாங்கன்னா ஒரு வணங்குவாங்க. ஏதோ ஒரு தெய்வத்தை அவங்க வந்து அவங்க வணங்குவாங்க. ஒரு ஒரு சாதாரண கல்லை நட்டு வச்சு ஒரு மரத்தை வளர்த்து கூட அதை கூட தெய்வமா வணங்குற பண்பாடு நம்ம உலகத்துல இருக்குது. ஆக மொத்தம் மதம் என்ன சொல்லுது அப்படின்னா கடவுள்னு ஒருத்தர் இருக்காங்க, அந்த கடவுளை வணங்கணும் அப்படிங்கிறத வந்து இதுல சொல்லியிருக்கிறாங்க. அந்த இறை உணர்வை வந்து பிரேமையா மாத்துறது எது அப்படின்னா இந்த 6 விதமான அன்பு பரிமாற்றங்கள். இப்ப வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல ஒரு ஸ்லோகம் இருக்கு. எது அப்படின்னு பாத்தீங்கன்னா 1.2.6 அந்த ஸ்லோகம் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சவை பும்சாம்பரோ தர்மோ ஏதோ பக்தி அதோக்ஷஜே அகை துகி அப்ரதீகதா யயாத்மா சுப்ரசீததி. அப்படின்னா என்ன சொல்றாங்க, எதன் மூலமாக மக்களால் உன்னதமான பகவானின் அன்பு தொண்டை அடைய முடியுமோ, எதன் மூலமாக அடைய முடியும்? பகவானுக்கு பக்தி தொண்டு மூலமா தான். அதுவே மனித குலத்திற்குரிய பரதர்மமாகும். நம்ம வந்து பகவான் பரதர்மம்னா என்ன அப்படின்னா பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வதுதான். அதனாலதான் நம்ம வந்து என்ன செய்ய முடியும், இறைவனை நம்ம அடைய முடியும். அப்படிப்பட்ட பக்தி தொண்டு ஆத்மாவை பூரண திருப்தி உடையதாக நம்ம வந்து நம்ம உடலை திருப்திப்படுத்துறோம். ஆனா உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மாவை திருப்திப்படுத்துறோமான்னா இல்ல. அந்த மாதிரி ஆத்மாவை திருப்தி கொடுத்தக்கூடிய அந்த பக்தி தொண்டு எப்படி இருக்கணும் அப்படின்னா எந்தவித உள்நோக்கமும் இல்லாம, உள்நோக்கம் என்னன்னா பகவான்கிட்ட போய் நான் உனக்கு இதை செய்யறேன், நீ எனக்கு அதை செய்யி அப்படின்னு வியாபாரம் பண்ணாம பகவான் மேல உள்ளபடியே அன்போட நம்ம செய்யக்கூடிய அதோ அடுத்தது இடையூறு இல்லாமல் தடை இல்லாம எப்போதும் வந்து என்ன செய்யணும், இன்னைக்கு பக்தி செஞ்சுட்டு நாளைக்கு பக்தியில இருந்து விலகக்கூடாது. தடை இல்லாத நிலையில பகவான்கிட்ட நம்ம பக்தி செய்யணும். அப்படிப்பட்ட நிலையில வந்து பக்தி செய்யும் பொழுதுதான் நம்ம வந்து என்ன செய்வோம், கரெக்டான நடத்த அடைகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 6 லவ்விங் எக்ஸ்சேஞ்சஸ் இதுதான் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான். பரிசுகளை கொடுப்பது, பரிசுகளை ஏற்றுக்கொள்வது, ரகசியங்களை வெளிப்படுத்துவது, ரகசியங்களை விசாரிப்பது, பிரசாதம் கொடுப்பது, பிரசாதம் வழங்குவது, சாப்பிடுறது. இந்த 6 விதமான அன்பு தொண்டையும் நம்ம வாழ்க்கையில கடைபிடிச்சோம்னா என்ன செய்ய முடியும், என்ன கிடைக்கும் நமக்கு?
என்ன கிடைக்கும்? தூய பக்தி மாதாஜி. ஆ, பிரேம பக்தி, பிரேம பக்தி. பிரேம பக்திக்கு முன்னேறதுக்கான வழி கிடைக்கும். இது கடைசியா வந்து கன்க்ளூஷன். ஆச்சாரியர்கள் அரிச்சுவடுகளை பின்பற்றி இதெல்லாம் நமக்கு வந்து யார் சொல்லி கொடுக்கறா? ஒரு குரு மூலமா தான் நம்ம இதை வந்து கத்துக்கிறோம். இப்ப ஸ்ரீல ரூப கோஸ்வாமி தான் நமக்கு வந்து இந்த உபதேசங்களை நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அவங்க சொன்னபடியே அவங்க ஆச்சாரியர்களோட அடிச்சுவடுகளை பின்பற்றி பக்தர்களோட நம்ம இந்த 6 வகையான அன்பு பரிமாற்றங்களையும் நம்ம வந்து மேற்கொள்றதுனால நம்ம என்ன செய்ய முடியும்? கிருஷ்ண உணர்வுல முன்னேறி செல்ல முடியும். அப்ப நாம என்ன செய்யணும்? பக்தர்களோட உண்மையான அன்பை வந்து கொடுக்கணும், அன்பை நம்ம பகிரணும். அதனால நம்ம வந்து கிருஷ்ண பிரேமையை அடைய முடியும் அப்படிங்கறதுதான் இந்த இதோட கருத்தா இங்க சொல்லி இருக்கிறாங்க. வாஞ்சா கல்பதருபிய ச கிருபா சிந்துபிய ஏவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கொடி வைஷ்ணவ விருந்த கீ ஜெய ஸ்ரீல ஜெய். பிரபாத் கீ ஜெய நாமாச்சாரிய கீ ஜெய. ஜெய். Assembled devotees all closed. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. Hare ஹரே Krishna. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. Thanks, ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. Thank you, Mataji. Hare Krishna. யாருக்காவது ஏதாவது இல்லை கேள்விகள் கருத்துக்கள் இருந்தா சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. 6 விதமான செய்திகள் தான் ஒவ்வொரு சாப்டர்ல நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து இதை கடைபிடிக்க நம்ம வாழ்க்கையில என்ன செய்ய முடியும்னா கிருஷ்ண பக்தியில முன்னேற முடியுங்கிறதா நமக்கு கொடுத்திருக்க கருத்து. எல்லாருக்கும் புரியுதுன்னு நினைக்கிறேன். ஹரே ஆமா கிருஷ்ணா. மாதாஜி. எஸ் மாதாஜி. ஓகே. வந்து அடுத்தது வந்து செவ்வாய்க்கிழமை மறுபடியும் சந்திக்கலாம் மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிளாஸ் என் பண்ணிடுறேன் மாதாஜி. பண்ணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிச்சுட்டு வாங்க எல்லாரும். சின்ன சின்ன சாப்டர் தான், ஈஸியா புரியும். சரிங்க மாதாஜி, படிச்சுட்டு வரோம் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இன்னொன்னு யாராவது இது கேட்டிருந்தேன்ல, அது சொல்லவே இல்லை யாரும். யாரெல்லாம் ஆஷ்ரயால ஷெல்டர் எடுத்துக்க விருப்பப்படுறீங்கன்னு கேட்டிருந்தானே. நான் வந்து அந்த ட்ரைனிங் அட்டன் பண்றேன் மாதாஜி ஃபர்ஸ்ட், அப்புறம் தான் முடிவு பண்ணேன். அது ஒண்ணும் இல்ல மாதாஜி, நீங்க ஃபார்ம் ஃபில் பண்ணி நீங்க கொடுத்துட்டு நீங்க ட்ரைனிங் எடுத்துங்க. அது ஷெல்டர் ஃபார்மோ அக்ஷயா ஃபார்மோ ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இனிஷியேஷன் எடுக்கும்போது தான் வந்து சில கட்டுப்பாடு இதெல்லாம் சொல்லுவாங்க. அதனால நீங்க வந்து அங்க கிளாஸ் அட்டன் பண்ணும்போது மாதாஜியே கொடுப்பாங்க உங்களுக்கு. நீங்க இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி மட்டும் கொடுத்துருங்க. உங்களுக்கு ஷெல்டர் எடுத்து ஒரு 6 மாசமோ 1 வருஷம் கழிச்சு தான் வந்து டீச்சர் கொடுப்பாங்க ஃபர்ஸ்ட் இனிஷியேஷன். அதனால டைம் வேணும்ல, அதனால ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுங்க. வேற யாருக்காவது விருப்பம் இருக்கா நம்ம கிளாஸ்ல? மாதாஜி வரேன்னாங்க, இன்னைக்கு வரல. ஆனா வந்திருக்காங்க, கீதா மாதாஜி வந்திருக்காங்க, இருக்காங்க இன்னைக்கு. அவங்க வரல. ஆமா ஆமா ஆமா. மாதாஜி உங்களை கேட்டாங்க, கீதா மாதாஜி. மாதாஜி வந்துட்டாங்க மாதாஜி. குரல் எப்போதும் கேக்குமா? மாதாஜி ஃபீலிங் மாதாஜி. ஓகே ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. போட முடியல, எழும்பவே இல்லை, என் குரல் எழும்பவே இல்லை மாதாஜி. வேண்டாம் வேண்டாம், நீங்க காதால மட்டும் கேட்டுங்க, உடம்பு பார்த்துங்க. ஓகே மாதாஜி. இல்லைன்னா நான் கூப்பிடுவேன், பேசுவேன், எடுக்கிறேன். நான் உங்க குரல் கேட்கலையா கேட்டா மாதாஜி, எங்க அவங்களை காணும். தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.